ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு என்ன ஒரு சின்ன டிப் சொல்ல போகிறேன் அப்படின்னம்னா, வெள்ளரி பழத்தோட பெனிஃபிட் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெள்ளரி பழம் வந்து இப்படி தான் இருக்கும். இது வந்து நல்லா செடியிலேயே வந்து நல்லா பழுத்து முத்துன பழம். அது தன்னால் வந்து வெடிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வெடித்ததுக்கப்புறம் தான் நாங்கள் எங்கள் ஓன் செடி இருந்தால் எல்லாருமே அப்படி பறிச்சுக்கலாம். பட் வந்து நம்ம வெளியில் கடையில் வாங்குகிறோம் அப்படின்னம்னா இந்த லைட் கலரில் வரும்போதே வந்து வாங்கி கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தோம்னா, வீட்டில் பிடுங்கினதுக்கப்புறமும் அந்த ஸ்டேஜ் வந்ததுன்னா அது வந்து வெடிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. பீஸாக வெடிச்சிடும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி சாப்பிட்லாம். இதுதான் வந்து வெள்ளரி பழம். இதில் வந்து இந்த சீட்ஸ் எடுத்து வச்சு நீங்கள் நல்லா ட்ரை பண்ணதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னம்னா நம்ம வீட்லேயே நம்ம கொண்டு வந்துக்கலாம். இந்த சீட்ஸ் தான். இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னம்னா, நம்மளோட உடம்புக்கு தேவையான எல்லா பொட்டாசியம், மெக்னீஷியம், கால்சியம், ஃபைப்ரஸ் சத்து எல்லாமே வந்து இந்த இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இதை அப்படியே சாப்பிட மாட்டாங்க. அது வந்து கொஞ்சம் இனிப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதுக்காக வந்து சர்க்கரை ஆட் பண்ணிக்குவாங்க. ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து நிறையா இருக்குது. இந்த ஜென்ரேஷனில் வந்து இந்த வெள்ளரி பழம் அப்படிங்கிறத வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. வெள்ளரி காயில் இருக்கிற விட்டமின்ஸ் அதை விட அதிகமாக வந்து வெள்ளரி பழத்தில் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.